கடவுளை உங்களை டாப்ல வச்சிருக்காரு, எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு. போட பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி வேதலா இருக்கு. கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான், ஒரு இடத்துல உதச்சி தள்ளுவான். இந்த மாதிரி அதென்னப்பா அது? திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சு அரோகரான கண்ணத்துல போட்டுக்குவான். அதான் அக்கினி பாகம், அதனால கண்ணத்துல போட்டுக்கிறோம். அக்கினி பகவான கண்ணத்துல போட்டுக்கிறியா? வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்ப என்ன வாயிலையும் வயிற்றுல ஏன்டா அடிச்சுக்கிற? அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டி. அவன் இல்லடா பக்தன். எங்கடா டூப் விடுறடா?